சாலேமின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மல ராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். காருண்யத்தால் என்னை பெரியவனாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல கிருபையும் பொருந்திய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சபையாகிய சரீரத்திற்கு தலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை எண்ணிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்ணை கண்ணீருக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு இரட்சிப்புமா இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு என்னை நீங்களாக்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் நடுவே தேவாசனத்தில் வீற்றிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு இரட்சிப்பா இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் ராஜரிகம் பண்ணும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை உம்முடைய பொருள்களினால் நிறைய பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதரிசனம் உள்ள ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நீதியா இருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியா இருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் தண்ணீர்களை வடிவமைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீர்கேட்டை குணமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனுக்கு ஆறுதல் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை உம்முடைய காருண்யத்தால் நிறைத்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை உம்முடைய கிரியைகளினால் திருப்தியாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் ராஜாவாய் இருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிவந்த சமுத்திரத்தின் நடுவே இஸ்ரவேல் ஜனங்களை கடந்து போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியில் இருந்து தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை இரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனில் வாசமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனின் வாசல்களில் பிரியமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூரியனும் கேடகமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் பாவங்களை நிவர்த்தி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்காக எதையாவது இழந்தவர்களுக்கு 100 மடங்கு கொடுத்து நித்திய ஜீவனையும் சுதந்திரிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பெரிய பலனாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கும் என் இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலம் கொண்டு திடமனதாயிருங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் போகும் இடமெல்லாம் எங்களோடு இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பயப்படும் காரியங்களில் எனக்கு இரட்சிப்பை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். திட அஸ்திபார மூளை கல்லே உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் சிந்தின இரத்தத்தாலே சமாதானத்தை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவன் கொடுத்து கடைசி நாளில் எழுப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொள்ளுகிறவனுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளின் அதிகாரத்தில் இருந்து விடுதலையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வெளிப்படும் போது எங்களையும் மகிமையிலே வெளிப்பட செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமீன்.